மற்ற இடத்துல தையல் மிஷின் இருக்கிறத விட நம்ம கிரேஸ்ல தையல் மிஷின் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 5 பெனிஃபிட்ஸை இப்போ சொல்றேன். தையல் மிஷின்ல 100கணக்கு மாடல் இருக்குங்க. அதுல உங்க பர்பஸ்க்கு எது தேவையோ அதை கரெக்டா கைட் பண்ணி சூஸ் பண்ணி கொடுப்போம். நீங்க எந்த மாடல் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாடலுக்கு வீட்டுக்கே வந்து லைவ் டெமோ கொடுத்து உங்களை தைக்க வச்சுட்டு நாங்க கிளம்பிடுவோம். இந்த மாடல் மிஷின்ஸ்க்கு 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இந்த வாரண்டியில நீங்க மிஷினை கொண்டு வர வேணாம், நாங்க உங்களை தேடி வந்துடுவோம். சிங்கிள் டேபிள் டாப் மிஷின் எடுத்தீங்கன்னா 500 rupees வாட் டெய்லரிங் கீழ் ஃப்ரீயா கொடுக்குறோம். எல்லாரும் சந்திக்கக்கூடிய காமன் இஷ்யூ ஸ்பேர்ஸ். ஆன்கோயிங் மாடலுக்கு ஸ்பேர் கிடைக்குது, ப்ரீவியஸ் மாடலுக்கு கிடைக்கிறது இல்லைன்றாங்க. ஆனா அந்த கவலை நம்ம கிரேஸ்ல கிடையாது. ஏன்னா கிரேஸ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட சிங்கர் டீலர் இன் திருநெல்வேலி. நாங்க பெனிஃபிட்ஸ் நான் சொல்லிட்டேன், புக்கிங் நீங்க பண்ணிடுங்க.